கண்ட்ரி ஃபார்ம் சேனல் வணக்கம். இன்னைக்கு நம்ம டிராக்டர் ரீப்பர் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். இந்த லாக்டவுனால நேரில் போய் விலாவரியாக பதிவு செய்ய முடியல. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நேரில் போய் இதை பற்றி டெப்த்தாக பார்ப்போம். இந்த டிராக்டர் ரீப்பர் மிஷின் 1 ஏக்கர் சோளத்தட்டை 1லிருந்து 1.5 மணி நேரத்தில் வெட்டி தள்ளி விட்டுரும். அதை அப்படியே வச்சு கட்டி எடுத்துட்டு வந்துடலாம், இல்லாட்டி கட்டி எடுத்துட்டு வந்து போர் போட்டுக்கலாம். சரி, 1 ஏக்கருக்கு டிராக்டர் ரீப்பர் மிஷினை பயன்படுத்தினா எவ்வளோ மிச்சமாகுன்னு பார்ப்போம். தட்டு வெட்ட கணிப்பாக 1 ஏக்கருக்கு 20 பேர் வேணும். அவங்களுக்கு சராசரியாக 200 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட 1 ஏக்கருக்கு 4000 ரூபா வந்துடும். இந்த டிராக்டர் ரீப்பர் மிஷினை 1 மணி நேரத்துக்கு வாடகைக்கு பயன்படுத்தினா 1300லிருந்து 2000 ரூபாக்குள்ள முடிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் பாதிக்கு பாதி செலவு மிச்சமாகும்னு சொல்றாங்க. அப்போ ஒரு 10 ஏக்கர்னா 20லிருந்து 40 லேபர் தான் அதிகபட்சம் கிடைப்பாங்க. அப்படி வச்சு செய்யும் போது 5 நாள் ஆகும். டிராக்டர் ரீப்பர் மிஷின் இருந்தா ஒரே நாள்ல இந்த வேலையை முடிச்சிடலாம். இதை வச்சு எல்லா கால்நடை தீவன பயிர்களும் அடுத்தரலாம். கோஎஃப்எஸ் 29, 31, சூப்பர் நேப்பியர், சுகர் கிராஸ், இது எல்லா தீவனங்களும் இதை வச்சு அடுத்தரலாம். இது பெரிய அளவுல கால்நடை வச்சு வளர்த்துறவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மேலும் இதை பத்தி தகவல் வேணும்னா இந்த வீடியோல கொடுத்திருக்கிற போன் நம்பரை கால் பண்ணுங்க. ஏற்கனவே சைலேஜ் பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க போய் பாருங்க. இதே மாதிரியே நம்ம கண்ட்ரி ஃபார்ம்ஸ் வெப்சைட்ல எலக்ட்ரிக் டிராக்டரை பத்தி ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க போய் பார்த்து படிச்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.